சீரண சஞ்சீவி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. அதாவது பேர்லேயே இருக்கிற மாதிரி சீரணத்தை தூண்டக்கூடிய மருந்து. ஸோ இந்த சீரண சஞ்சீவி சூரணம் இந்த மெடிசனை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிட்டு வரணும். ஸோ 2 வேளை தொடர்ந்து நம்ம குடிக்கும் பொழுது நல்லாவே ஒரு டைஜஷன் ஆகும். ஸோ சரியான நேரத்தில் உணவு எடுக்கிறதும் அவசியம். இதில் பேசிக்காக நம்ம தண்ணீர் குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணீரையே மூலிகை தண்ணீராக குடிக்கும்பொழுதும் இந்த புளிச்சை ஏப்பம், நெஞ்செரிச்சல் இது குணமாகும். ஒரு 2 லிட்டர் தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் சீரகம் போட்டு பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஒரு நாள் முழுவதும் நம்ம குடிக்கலாம். அதே மாதிரி சோம்பும் நம்ம பயன்படுத்தி குடிச்சிட்டு வரலாம்.